முதல்ல கொடையும் பேனாவும் பேக்குள்ள போச்சு அதுக்கு சொன்னாதான் பிடிக்கிறே இல்லை கொடையை பிடிக்குமா மற்ற கையை பிடிக்குங்க தான் கழிக்கிறது உடனடியாக ஏதாவது செய்யணும் இப்போ தற்சமயத்துக்கு நமக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டா போகுது විතර බාල බලන්න මේක මේ කවදද කඩක් වෙන්නේ සති දෙකකට වැඩිනේ මොකද්ද අර ආනන්ද දෙන්න බා මේක අර තියෙන වෝටර් බෝඩ් එකේ නේ වෝටර් බෝඩ් එකෙන් මෙතන දාලා හා ඊට පස්සේ මෙතන ඔක්කොම කඩාගෙන ගිය පස්සේ මෙතන ලොරිය තිබ්බා ඊට පස්සේ ඔක්කොම මෙතන ලෑටිගේ මෙතන පටවලා ඕ ලොරිය ඉස්සලා දෙන්න ඊට පස්සේ ගියා අර පැත්තේ ඊවසේ ඔක්කොම මෙතන මේ තමයි තියෙන්නේ බලන්න මේ වත්ත මිනිස්සු ඔක්කොම මෙතන තියෙනවා මේ වෝටර් බෝඩ් එකේ අර වීඩියෝ එක තියෙනවද අර තියෙනවා ඒක මට ඒවා දේවා எங்களுக்கு யாருமே இந்த பாலத்தை சரி பண்ணி தரேன்னு சொல்லலை சொல்லி இதுவரைக்கும் யாரும் எந்த முடிவும் கொடுக்கல ஓலவில் இருந்து ஸ்கூல் இங்கே தரவால மேக்கணக்கில் இருக்குது அப்போ இந்த பாலத்துக்கு யார் பொறுப்பெடுக்கிறது ஓட்ட போட் கேட்டால் எங்களுக்கு தெரியாது நாங்கள் செஞ்சு தர மாட்டோம் மேனேஜ்மெண்ட்டை கேட்டால் மேனேஜ்மெண்ட் பெரியதுவரைக்கும் இந்த விஷயமே தெரியாது அப்போ இது யார் பொறுப்பெடுக்கிறது இது இந்த பாலத்தை யார் செஞ்சு தர்றது இந்த பாலம் இன்றைக்கி ஒரு முடிவு கிடைக்காம நாங்கள் வேலைக்கு போகிறதா இல்லை இது ஓட்ட போட் மணல் கொண்டாந்து தான் இதை உடைச்சது அவங்க வீட்டு வேலையை அவங்க சரியாக செய்கிறாங்க எங்கள் வீட்டு வேலையான்னு சரியாக நடக்க மாட்டேங்குது இதை நம்பி எத்தனையோ பொடி எங்கேயும் தரவால மேக்கணக்கில் வீல் ஓடித்தான் பொழைக்குதுங்க எல்லாம் ஒரு புள்ள 2 புள்ள 3 புள்ள வச்சுருக்குங்க அதுகளுக்கு யார் பொறுப்பேற்கிறது இதுக்கு இந்த பொறுப்பெடுத்து இந்த பாலத்தை சரி பண்ணி கொடுத்தா தான் நாங்கள் வேலைக்கு போகோம் මේ මාසේ 7 වෙනිදා මේ අපේ පාලම අපි ප්‍රධාන පාලම මේක. ඒ කියන්නේ මේ මෙතන වතු කීයකට යන්නද පුළුවන්? මෙතන මේ 10 ගණනකට වැඩි ඉන්නවා. ඒ කියන්නේ 10000කට කිට්ටුවෙන්ට මිනිස්සු මේ පාලම තමයි පාවිච්චි කරන්නේ. මේ වෝටර් බෝඩ් එකේ වැඩක් මේකේ වැඩසටහනක් මේක යනවා. ඒක නිසා ඒකේ වැලි ලෝඩ් එකක් ඇවිල්ලා ඒක වාහනේ ඇවිල්ලා ධාතුන් මාර ටොන් 13 මාරයි. ඒකෙන් පටන් ආවේ 3 මාරයි. කීප් 3 මාරයි. එතකොට ඔක්කොම ටොන් 17යි. 17 මාරක් ඒක මේකේ එන්න බෑ. එයාලා දන්නවා 17 මාර පටවෙලා මේ පාලම බිඳ වැටුණා. දැන් ඒක සම්බන්ධව ඒගොල්ලන්ට ගිහලා කතා කරාම ඒගොල්ලෝ කිසිම උනන්දුවක් නැහැ. දැන් අපි මේ ටෙම්පරරි එකක් ගාලා තියන්නේ අපිට දැනට යන්න. එයාලා එක්ක මැනේජ්මන්ට් එක කතා කරා ප්‍රාදේශීය සභාව කතා කරා දැන් කිසිම උනන්දුවක් නැහැ මේක නෑ කවුරු. දැන් අපි ඉල්ලා සිටිනවා මේක ගොඩාක් ඉක්මනින් ඉතා ඉක්මනින් මේ පාලම අපිට පොඩක් අදලා දෙන්නයි කියලා මේක ලෙඩ ඉන්නවා ඉස්කෝල ළමයි යනවා වැඩිහිටියෝ හැම දෙයක්ම මේකේ අනිත් එක ඩික්කෝයේ පාරක් බ්ලොක් වුණොත් CTP පවා අංග සම්පූර්ණ වාහන මේකේ තමයි යන්නේ. මේ ප්‍රධාන පාර මේක. වතු කීයක් තියෙනවද උඩ? මේ ඩිවිෂන් එක ඩිවිෂනයි. දැන් මේක දෙක මොට්ටන ඩිවිෂන් 5යි මේක. 5යි. ඩිවිෂන් 5යි. මිනිස්සු 10000ට වැඩි ඉන්නවා. 10000ට වැඩි ඉන්නවා. மாலி பிரச்சனை எத்தனை இந்த பாலமானது ஒரு இப்போ 9 நாளாக உடஞ்சி இந்த பாலம் பொதுவான ஒரு பாலம் எட்டனில் உங்களுக்கு தெரியும் அண்மையில் எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரதான நகரமும் கூட எங்களுக்கு இருக்குது எட்டன் நகரம் அதில் வந்து பிரதானமானது தரவல் அப்ப டிவிஷன் இந்த ரோட்டில் வந்து கனரக வாகனங்கள் போயிட்டு தான் இந்த மாதிரியான இது நடந்திருக்கு அது இல்லாமல் 3.5 லொரிகளை மணல் ஏற்றி கொண்டு வந்து அந்த ஓட்ட போர்டால் கொண்டு வந்த அந்த லொரி
இன்றைக்கி வந்து அன்றைக்கி இந்த பாலத்தை உடஞ்சி அவங்கள யாருமே பாரம் எடுக்கலை. இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி அரசாங்க உத்தியோகத்தர் நிறைய பேர் இருக்காங்க. அதில் இன்றைக்கி இருந்து கவர்மெண்ட்ஸ்க்கு போகிறவங்களும் இருக்காங்க. மற்றபடி கர்ப்பிணி தாய்மார்களும் இருக்கிறாங்க. அதே ஸ்கூல் மேலே ஒரு பிரதானமான ஸ்கூல் இருக்குது. அதனால் யாருமே இந்த பாலத்தை வந்து கணக்கெடுக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ நாங்களும் 9 நாளாக நாங்களும் எங்களை வேலைகளை விட்டுட்டு தான் நாங்களும் திருவியில் தான் வர்றோம். நாங்களும் எங்களை வேலையை விட்டுட்டு தான் இந்த வேலைகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து தோட்ட நிர்வாகமும் சரி வெல்ஃபேரும் சரி யாருமே இது வரைக்கும் வந்து பார்க்கல. யாரும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி இந்த நேற்று முந்தின வந்து ஒரு மரண இது நடந்துருந்துச்சு, சடங்கு நடந்துச்சு. அதை கூட இன்றைக்கி எங்களுக்கு செஞ்சு கூடக்கூடிய ரோடு வசதி இன்றைக்கி இல்லை. அதனால் தயவு செஞ்சு இந்த ரோட்டுகள் எங்களுக்கு இன்றைக்குள்ளே எங்களுக்கு இந்த ரோட்டுக்கான முடிவுகளை எங்களுக்கு கட்டாயமாக தரும். அதனால் இந்த தோட்ட பொதுமக்களும் இன்றைக்கி எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்திருக்கிறாங்க. அதனால் தயவு செஞ்சு எங்களுக்கு இந்த ரோட்டுகளை கட்டாயமாக செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் ஓட்டோபாடாக இருக்கணும், யாராக இருக்கணும், இதுக்கான தீர்வை வந்து எங்களுக்கு இன்றைக்கி கட்டாயமாக செஞ்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்பை செஞ்சு கொடுக்கணும். யாரும் இருக்கல, எல்லாம் நாங்கள் பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்களாக தான் எத்தனை தோட்டம் ஸ்டாக் இன்னைக்கு ஒரு டிவிஷன் மட்டும் ஒரு டிவிஷன் மட்டும்தான் எங்களுக்கு தான் இது முக்கியமான பாலம் ஒன்று. நாங்கள் அன்றைக்கி பாபா கிடைக்கிறவங்க இறங்கி போகல இந்த பாலத்தில் தடுமாறிட்டாங்க. அவங்களுக்கு எது நடந்தால் ஓட்டோபோட் பாரம் எடுக்குமா, நிர்வாக பாரம் பொறுப்பை எடுத்துக்குமா ஏலாது. இந்த எல்லாம் ஆர்ட் பேஷண்ட். எங்கள் அப்பா ஒரு ஆர்ட் பேஷண்ட். அவர் அங்கேருந்து நைட்டில் ஒரு வருத்தம் வந்தால் வீல் இருக்கும் இங்கே. நாங்கள் அங்கேருந்து பொம்பளை பிள்ளைங்க 2 பேரும் அவரை தூக்கிட்டு வராலுமா. அங்கேருந்து தூக்கிட்டு வரக்குள்ள இடைவெளியில் முடிஞ்சுன்னா நிர்வாக பாரம் எடுக்குமா, ஓட்டோபோட் பாரம் எடுக்குமா. எங்களுக்கு இந்த பாலம் இருந்தால் தான் வீலை நாங்கள் எடுத்துகிட்டு வந்து அந்த டைமுக்கு கொண்டு போய்ட்டு ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அவரை அட்மிட் பண்ணால் உயிரை காப்பாற்றலும். இதுக்கு யார் பொறுப்பெடுக்குது? நிர்வாகம் ஏன் வந்து இவ்வளோ நாளைக்கு எங்களுக்கு எதுவும் ஒரு முடிவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஓட்டோபோட்டும் முடிவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க கேட்டதுக்கு அவங்க செஞ்சு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ இதுக்கு யார் நிர்வாகம் ஏன் ஒத்துழைப்பு எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க? வந்து இந்த துறை எங்களுக்கு மேனேஜ்மெண்ட்டு இங்கே வரணும். இந்த மாதிரி சார் எல்லாம் இருக்குது. இவங்க அவ்வளோ பேர் இங்கே நோயாளி தான் கூட இருக்காங்க. எல்லாம் ஹார்ட் பேஷண்ட் தான் இருக்காங்க. பதில் கொடுக்க வரைக்கும் நாங்கள் வேலைக்கு போக மாட்டோம். சாப்பிட்டுக்கிட்டு வரணும். ये तो व्यसन है। ये तो व्यसन है।